இப்போ நீங்கள் வீடியோ பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியல. கோயம்புத்தூர் பைக்கர்ஸ். ஓ யா எஸ் ஓகே. இப்போ நான் வந்துடுச்சு. இப்போ ஞாபகம் வந்துடுச்சு. ஓகே அர்ஜென்ட்டாக போகிறேன். ஆமாம் சார் அர்ஜென்ட். ஓகே பாய். ஓகே சார் பாய். Coming along with us, என்னோட 2 வீடியோஸ் முன்னாடி பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு எங்க கூட வர்றாரு. இன்னைக்கு சின்ன குரூப் தான் இருந்தாலும் சூப்பரான ஒரு ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட போறோம். அன்னபூர்ணா கிட்ட தானே நம்ம லெஃப்ட் திரும்ப போறோம். ஓகே லெட்ஸ் கோ. bro அப்படியே see you next week னு சொல்லுங்க. சரவண பவன் போகலாம்பா கண்டிப்பா. இன்னைக்கு திருப்பூர் அன்னபூர்ணா கிடையாது. நோ நம்ம ஸ்டைலிஷ் இல்லைங்க, நீங்க தான் ஸ்டைலிஷ். என்னை விட நீங்க தான் ஸ்டைலிஷ். எல்லாரும் வயசான காலத்தில் நம்ம என்ன ஸ்டைலிஷ். கண்ணம்மா தனியாக அவ்வளோ பெரிய ஹைவே. Look at our friend here. ஏண்டி அழகேடி நீ அழகேடி நீ இங்க சொன்னா உனக்கு பிடிக்க மாட்டா. ட்ரெஸ்ஸிங்கில் இவனை பீட் பண்ணவே முடியும். பாருங்க இப்போ ஒரு ஷூ வாங்கியிருக்காங்க. அடுத்த ஃபெராரியா பியூமா ஃபெராரி கலெக்ஷன். அந்த ஃபெராரிங்கிறது பார்க்கணும் இல்லையா? அங்கே இருக்கு ஃபெராரி. அப்படியே இவனே எடுத்துருங்க. அதெல்லாம் எடுத்துட்டு அவன் தான் மெயின் ஸ்டார். இன்னைக்கு ஸ்டார் அவன் தானா? ஸ்டைலிஷ் பீட்ரு ட்ரைம்ஸ் ஜாக்கெட் வாங்கியிருக்காரு. இது வந்து L2 ல ஆர்மர். இஸ் இட் L2 ஆர்மர்? I think L1 level 1 I think. இதனுடைய ஃபினிஷிங் நல்லா இருக்கு. பின்னாடியும் சப்போர்ட் பேக் ப்ரொடெக்ஷன் இருக்குல்ல. நைஸ் ஜாக்கெட் மேன். இட்ஸ் குட். ஓகே இன்னத்த ரைடு முடிஞ்சது. ஒன்றும் பெருசாக வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா இடையில மழை பெஞ்சனால ஐ குட் நாட் டேக் மச் ஆஃப் த வீடியோ. இப்போ பாருங்க இங்கே என்ன இருக்கு. இட்ஸ் பியூட்டிஃபுல் லேக். கான்ட் பிலீவ் கோயம்புத்தூரில் இந்த மாதிரிலாம் இருக்குன்னு நம்ப முடியல. ஏதோ ரெடி பண்ண போகிறாங்க அப்படின்னாங்க. ஓகே வித் தட் நோட் see you all next week. Subscribe, like, share, press bell icon and keep supporting me until next week. Bye from me and Kanama.